ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ பற்றி பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒரு ஆள் வந்து இந்த ஃபைவின் அப்படிங்கிற இந்த வந்து அப்ளிகேஷனை வந்து எனக்கு வந்து இது ரிவ்யூ பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. ஸோ அதுக்காண்டி தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து இந்த அப்ளிகேஷன் விட்டு வெளியே வந்துருங்க, லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துருங்க. ஏன் சொல்கிறேன்னா இதில் வந்து நான் சும்மாக்காண்டி சொல்லலை, ஏன்னா நான் ஒர்க் பண்ணி பார்த்து அதாவது ப்ளே பண்ணி பார்த்து இதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் உள்ள விஷயங்களை தெரிஞ்சுட்டு தான் சொல்கிறேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிங்கன்னா தயவுசெய்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியே வந்துருங்க, லாக் அவுட் பண்ணி வந்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் அதை ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அதான் அந்த வீடியோ மெயினாக சொல்கிறேன். அண்ட் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன இதில் வந்து சொல்ல போகிறேன்னு புரிய வரையும். ஸோ இதில் வந்து என்ன ஏமாத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்துடும். ஸோ இந்த ஃபீவின் அப்படிங்கிற இந்த அப்ளிகேஷன் பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு கேம் பிளேயிங் அப்ளிகேஷன் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா. இதில் கொடுக்கப்பட்டிருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேம் பிளே மாதிரி தான் இருக்குது. அதாவது இவங்க ஃபஸ்ட்டு சைன் அப் பண்ணும்போது ஒரு 10 ரூபா தந்துடுறாங்க. ஓகே, அந்த 10 ரூபாய் வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நம்ம வந்து ஏமாற்ற தான் செய்கிறாங்க சொல்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த ஃபைவினில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து எவ்வளோ கிடச்சிச்சுன்னு பாருங்க. அதாவது ரிவார்டு ₹1 கிடச்சிச்சு. அதுக்கு முன்னாடி 10 ரூபா வந்து ஆட்டோமேட்டிக் சைன் அப் போனஸாக கொடுத்துட்டாங்க. ப்ளஸ் வந்து அதை வந்து நான் இந்த சர்க்கிள் எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிற இந்த இதில் வந்து நான் ஒரு வாட்டி ப்ளே பண்ணேன். ஸோ ப்ளே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 10 ரூபா போட்டேன், 9 ரூபா வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிச்சு, 9.40 ரூபா ப்ராஃபிட் கிடச்சிச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஷ் ராக்கெட்டில் போட்டேன், அதில் 20 ரூபா போட்டேன், மறுபடியும் 29 ரூபா கிடச்சி, அதான் 9 ரூபா ப்ராஃபிட் கிடச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் கிராஷ் ராக்கெட்டில் போட்டேன், -10 20 ரூபா போயிடுச்சு. அதுவும் அந்த சர்க்கிள் எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த கேமில் போட்டேன், அதுலேயுமே வந்து டேரெக்டாக 10 ரூபா மைனஸில் வச்சு. ஸோ அவன் கொடுத்த காசை அவனே எடுத்துக்கிட்டா, நம்ம வித்ட்ரா பண்ணலை. ஸோ இது எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு கேம் பிளே தான். நம்மளை வந்து மேற்கொண்டு நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்மளை காசை இதில் வந்து ரீசார்ஜ் பண்ண மாதிரி, அதாவது நம்ம இதில் அமௌண்ட்டை பே பண்ணி இதில் ப்ளே பண்ணி விளாட்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பணம் கொடுத்தாலும் வந்து இது ஒரு ஃபேக்கான ஒரு அப்ளிகேஷன் தான். எப்படின்னா நம்மள்ட்ட இருந்து தான் காசு வாங்குறாங்க தவிர்த்து அவங்க வந்து செப்பரேட்டாக நமக்கு எந்த ஒரு காசுமே தர. இது ஒரு பெட்டிங் ஆப் மாதிரி. இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டி, இந்த சீட்டு விளாடுறது, இந்த டைஸ் உருட்டுறது, இதெல்லாம் எல்லாமே ஒரு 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 இல்லீகலான ஒரு இது மாதிரி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அது மட்டும் இல்லை, கூகுளுடைய இது டேட்டாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீவின் அப்ளிகேஷன் வந்து இது வந்து இட்ஸ் நாட் சேஃப் தான் போட்டிருக்காங்க. நிறைய ஆர்டிக்கல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ரியலாக ஃபேக் அப்படி கேட்கும்போது இது ஃபேக்கான ஒரு இதுதான். இது வந்து ஏன்னா இதோட கம்பெனி ரிஜிஸ்டர் இது எங்கே ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைவானில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. தைவானில் இருந்து ஒரு ஸ்கேமர் ஏதாவது தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஆர்டிக்கல் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா குவாராங்கிறது உங்களுக்கு தெரியும், நிறைய சர்ச் ரிசல்ட்லாம் தேடக்கூடிய இடம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனை பற்றி நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஃபேக்கான இது வந்து ஸ்கேம் பண்ணுறது, நம்மளுடைய அமௌண்ட்டை வந்து ஈஸியாக அவங்க வந்து பிடிங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பொய்யான இது. இந்த ஃபீவின் ஆப் வந்து நிறைய இடத்துல வந்து ஆயிருக்கு சொல்லப்போனால். ஏன்னா இது வந்து நம்ம பணத்தை போடுற வேண்டியது இருக்குது, நம்ம பணத்தை போட்டு நம்ம இதில் இது பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து என்ன ஒரு கான்செப்டாக மெயினாக வைக்கிறாங்கன்னா இந்த இன்வைட் ரிஃபரல் பண்ணுற மாதிரி கான்செப்ட் வச்சுருக்காங்க. ஸோ இந்த இன்வைட் ரிஃபரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரிஃபரலுக்கும் வந்து அவங்க எடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கும் அவங்க டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்கும் நமக்கு எக்ஸ்டர்னலாக தரக்கூடிய இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து தயவுசெய்து இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் நீங்கள் எந்த ஒரு ரீசார்ஜும் எடுத்து பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா வெளியே வந்துங்க. சொல்லப்போனால் இருக்கிற அமௌண்ட் ஏதாவது எடுக்க முடிஞ்சு எடுத்து வெளியே வந்துருங்க. தயவுசெய்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் கொடுக்கப்பட்டிருக்க ஒர்க்கும் சரி, இது வந்து ஒரு அந்தளவுக்கு ஒரு இதெல்லாம் நம்மள்ட்ட இருந்து காசை பிடிக்கி தான் அவங்க வந்து நமக்கே வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து அந்த வின்னிங் இல்லை நீங்கள் லாஸஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் லாஸஸ்னால் லாஸஸ் தான், அதுக்கு அவங்க எந்த ஒரு இதுவுமே கொடுக்காத மாதிரி கொடுத்து அதுவும் வித்ட்ரா ப்ரூஃப்லாம் மேலே வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்னமோ கொடுத்துருக்காங்க மீன்ஸ் சொல்லிட்டு. ஆனால் அது ஆகுதா கூட இருந்துட்டு. ஏன்னா தைவான் கம்பெனிக்கு வந்து இங்கே என்ன வேலை, இது வந்து இது வந்து இந்தியன் யூசர்ஸை ஏன் குறி வச்சாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரீசார்ஜ்னு போனோடனே நம்மளுடைய இதுதான் காட்டுது, நம்மளுடைய அமௌண்ட் தான் காட்டுது. அதுவும் பேடிஎம் இந்த மாதிரி உள்ளதில் டேரெக்டாக பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஏதாவது ஸ்கேம் வேலையாக கூட இல்லை. ஏன்னா வந்து ஒரு டொமைனே வந்து ரிஜிஸ்டர் வந்து கரெக்டாக பண்ணலை. இது வந்து ஒரு பேமெண்ட் ரிலேட்டடான ஒரு வெப்சைட். இது வந்து இதை போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட் செக்யூர்டாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வெப்சைட் வந்து யூஸ் பண்ணாங்கன்னு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு அவர்னஸ் வீடியோ சந்திக்கிறேன். பாய், டாடா, see you.